Sundal vadai. Typical street food has come down here. ஒரு தர லோக்கலா சூப்பரா ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட் டிஷஸ் வந்து கொடுத்திருக்கீங்க. ரொம்ப நல்லா இருக்கு. அந்த டேஸ்ட் வந்து அவ்வளவு சூப்பரா வந்து கொண்டு வந்திருக்கீங்க. இர்ஃபான் அண்ட் குரேஷி மெரினா பீச்ல வந்து சூடா ஒரு பீங்கான் தட்டுல கொடுத்து அதே மாதிரி கொடுத்துருக்கீங்க. கொடுத்து அது மேல வடையை போட்டு பிச்சி போட்டு கொடுத்தா எப்படி இருக்குமோ ஒன்னே ஒன்னு மிஸ்ஸிங் லெமன் பட் டேஸ்ட் இஸ் எக்ஸலண்டா இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. ஆக்சுவலா வெரி நைஸ் கைண்ட். இப்போ இர்ஃபான் மசால் வடை தாண்டா மசால் வடை அப்படி சொல்ற மாதிரி செம்மையா இருக்கு. அரா மாறி ஹாப்பி குக்கே